ஹாய் ஹலோ காய்ஸ். ஸோ இது கொண்டு போட்ட வீடியோட கண்டினியூஸ் ஸ்னாப்பில் வச்சுக்கலாம். ஸோ ஆல்ரெடி நான் சப்வே ட்ரெயின் பெர்லினில் காமிச்சிருந்தேன். ஸோ அந்த மாதிரி இப்போ நான் இருக்கிற ஃப்ராங்க்ஃபர்ட்டில் சப்வே ட்ரெயின் எப்படி இருக்குன்னு காட்டுறேன். ட்ரெயின் தான் வந்துருக்கு. ஸோ இது வந்து பிளாக் கலரில் இந்த ரெட் கலரில் இருக்கும். பிளாக் கலர் வந்து நான் வச்சுருக்கேன். ஸோ இது வந்து ஒரு சிட்டியில் ஒரு கலரில் இருக்கும். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது வந்து நான் ஸ்டேஷன்லேருந்து அப்படியே வெளில வந்துட்டு இருக்கேன். ஸோ இதுதான் அந்த ஸ்டேஷனோட எக்ஸிஸ்ட்டு. ஸோ வந்து நமக்கு ஸ்டேட் ட்ரெயின் பண்ணுவாங்க. ஜெர்மனியில் ஸ்டேட்னா இந்த ஜெர்மனி அப்படின்னு இருக்கும். டிபிங்கிறது வந்து இங்கே ஒரு கம்பெனி, அது டோட்ச்லேண்ட் பானோஃப், அதோட ஷார்ட் ஃபார்ம் தான் டிபி. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா இது கீழே தான் ஸ்டேஷன் இருக்குது. ஸோ ஸ்டேஷன் மேலே வந்தாச்சு.